சேனக்கிழங்கு இதை ஸ்கொயர் ஷேப்பில் வெட்டி வச்சுருக்கேன். இதுக்கு எப்படி வேணாலும் வெட்டிக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப சில்லி பவுடர் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் டர்மரிக் பவுடர், 1 பிஞ்ச் வந்து பெருங்காயம். ஓகே, இப்போ நம்ம செய்யலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு கடாயில் அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாயில் நீங்கள் வந்து எண்ணெயை ஊற்றிக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில். கடுகு போட்டுக்கோங்க. அது நல்லா பொரியணும். கடுகு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நல்லா பொரியுது பாருங்க. இந்த மாதிரி பொரியணும். இப்போ நம்ம வந்து வச்சிருக்க இது சேனக்கிழங்கு போட்டுடலாம். இது மாதிரி கொஞ்சம் வேகட்டும். நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலாஸ் எல்லாம் நம்ம இப்போ கொட்டிடலாம். நீங்கள் மிளகாய் பொடி வந்து காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம். அப்புறமா ரெக்வயர்ட் சால்ட், தேவையான அளவு உப்பு. ரொம்ப அழகாக இருக்கு. நீங்கள் நாங்கள் போட்ட வீடியோஸ் பார்த்தீங்களா? பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லுங்கள். லைட்டாக தண்ணியை தெளிச்சுக்கோங்க, ஸ்பார்க்கிள் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், எனக்கு நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நல்லா வந்துருச்சு. பாருங்க, ஈஸியாக கட் பண்ணிட்டோம். நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்னால் நீங்கள் வந்து உங்களுக்கு இஷ்டப்பட்ட ஷேப்ஸ்னால் வந்து நீட்டமாக வெட்டிக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். அது அவங்க வந்து தவால போட்டு எடுப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம ரீகேப் பார்த்துக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு நம்ம வச்சுருக்க சேனக்கிழங்கா போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற அது நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வச்சுருக்கிற மசாலாஸ்லாம் போட்டுடலாம். வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, காயம், பெருங்காயம் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கலர் வந்தோடனே நம்ம மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா அதுக்கப்புறம் நம்மளுக்கு சுவையான
டேஸ்டியான ஈஸியான சேனக்கிழங்கு ரொம்பவே சுலபமாக ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து சாம்பார், மோர் குழம்பு, ரசத்துக்கு 3க்குமே சூப்பராக இருக்கும். தேங்க்யூ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.